நான் தான் முதல்ல விடுவேன். நீ தானே நம்ம 3 2 1. ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இந்த வீக்கோட வார்ம் அப் ரைடாக நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பாக்கம் பக்கத்தில் இருக்கிற வெங்கல் ஃபாரஸ்ட் போயிட்டுருக்குறோம். வாங்க நம்ம போகிற வழியெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே போகலாம். இது வந்து சடனாக பைக் எடுத்துகிட்டு கிளம்புன ஒரு அன்னோன் அண்ட் அன்பிளான்டு ரைடு தான். பட் அதுக்கேற்ற மாதிரி அன்பிளான்டாக ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ஃபாரஸ்ட்டையும் பார்த்தோம். இட்ஸ் ஆசம். சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. பைக்கை உள்ளே எடுத்து ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஊட்டி ஆஃப் ரோடிங் ஞாபகம் வந்துருக்கு. செம்மையாக இருக்கு இடம். இங்கே விட்டுலாமா? வண்டியே உள்ள போகுமா? ஆக்சுவலாக இது என்ன ஃபாரஸ்ட்னு தெரில. வாங்க நம்ம இதோட வியூவை பார்ப்போம். வேறு லெவலில் இருக்குது. இது வந்து ஒரு கிறிஸ்மஸ் செடியா அந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. பட் என்ன செடின்னு தெரில. ஒரு இடத்துக்குள்ளே போகிறோம். இந்த ஹாரி பாட்டர் படத்தில் ஏதோ ஒரு இதுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. செம்மையாக இருக்கும். மேலே இதுக்குள்ள ஒரு கேப்பு. வைக்கம் படத்தில் டான்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஃபைனலி நாங்கள் இப்போது எண்டிங் அது என்ன தாண்டா இருக்குது எண்டிங்கில் அப்படின்னு பார்க்க வந்திருக்கோம். பாம்பெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து பத்திரமா போய்ட்டு அனுப்பிச்சிருக்காங்க. பைக்கெல்லாம் உள்ளே இருக்குன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ நாங்கள் பைக்கை உள்ளெல்லாம் வச்சு வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்து முடிச்சிட்டோம். ஒரு வழியாக நாங்கள் இந்த இடத்துல முடிச்சுட்டு இங்கே கிளம்புறோம். இன்னொரு லொக்கேஷன் போகிறோம். எங்களுக்கு இங்கேருந்து கிளம்புறதுக்கு சுத்தமாக மனசே இல்லை. பட் வேறு வழியில் நாங்கள் வந்து அடுத்த இடத்துக்கு போய் ஆகணும். ஸோ நாங்கள் வந்து கிளம்புறோம். ஏன்னா இந்த இடத்தோட ஃபீல் அப்படிங்க. அந்த கீழே எல்லாம் நல்லா மெதுன்னு இருந்துச்சு. நம்ம படுத்தா அங்கே தூங்கிலனா டைம் போகிறது சுத்தமாக தெரியாது. அப்படி ஒரு சைலன்ஸ் அங்கே. ஸோ வந்து நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ரைட் சைட்லேயே இருக்கும். ஸோ கன்ஃபார்ம் மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் வந்து இப்போது நம்ம தாமரைப்பாக்கம் நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். அங்கே நல்லா வயல் இதெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம அங்கே ஒரு ரவுண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கடுத்து நம்ம நேராக வெங்கல் ஃபாரஸ்ட் போயிடலாம். ஹாய் கைஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா தாமரைப்பாக்கம் வந்திருக்கோம். என் கூட பார்த்தீங்கன்னா சூர்யா அப்புறம் என்னோடய பிரதர் வந்திருக்கான். அது ஓகே. அவங்க நம்ம இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்போ நடக்க முடியாது. இந்த இடம் ஃபுல்லாக கால் வச்சல் தான் அமைஞ்சிருது. நம்ம இங்கே என்ன ஒரு 360 வீடியோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். சம்பேர் அண்டர் த ஸ்கை ஃபீல் தான். எந்த இடம் என்னென்னலாம் தெரியாது. பிடிச்சிருந்து இறங்கிட்டோம். வேர்ட்ஸ் நல்லாக்குன்னு சொல்லி நான் பக்கத்தில் வந்தேன். பட் நான் பக்கத்தில் வர அது இன்னும் தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஃபைனலி நாங்கள் வந்து இங்கேருந்து எங்களோட லஞ்சை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம்.
இந்த இடத்தோட வியூவுமே நல்லாயிருக்கு. பட் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க. அண்ட் ஃபைனலி இட்ஸ் கோயிங் டு பி எண்ட். இதுதான் வந்து அந்த வெங்கல் ஃபாரஸ்ட்கான ரோடு. வேறு லெவலு, ஒரே ஸ்ட்ரைட் ரோடு. பைக்கர்ஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த டிஸ்டர்பன்ஸில் வேறு லெவல் சைலன்ஸு, ஃபோட்டோஷூட் எல்லாத்துக்குமே பயங்கரமாக இருக்கும். அண்ட் என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். ஸோ வந்து எவ்ரி பைக்கர்ஸ் மஸ்ட் விசிட் திஸ் பிளேஸ். அண்ட் வந்து இது வெங்கல் ஃபாரஸ்ட் பக்கத்தில் இருக்கிற சம் அன்னோன் ரிவர். இங்கே வந்தோடனே நாங்கள் எங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம். தூக்கு வந்துச்சு. 2 வாடிக்கு வந்து உங்களுக்கு எதாவது ரொம்ப பிடிச்ச டிஷ் இருக்கும்ல, அதை வந்து இந்த மாதிரி குளிச்சுட்டு நடுவில் பாதியிலே வந்து சாப்பிட்டிங்கன்னா அது வேறு லெவலில் இருக்கும். அண்ட் நான் இங்கே வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருக்கேன். ஃபைனலி நாங்கள் வந்து எங்களோட ரைடை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த இடம் வந்து ஆழம்லாம் கம்மி தான். ஸோ வந்து ஃபேமிலியாக எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நல்லாவே இருக்கும் இந்த இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. திடீர்னு வந்து உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் வந்து நான் உங்களை வந்து இதே மாதிரி வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். See you, டாட்டா.